ஹே கைஸ், இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம ஒரு மாசான ஒரு கண்டென்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ஹாரி பாட்டர் புக்குக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஹாரி பாட்டர் புக்கே வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு இருக்கிற எல்லா புக்ஸையுமே வந்து வெறும் 30 MBக்கு கொடுக்க போகிறேன். அதாவது ஹாரி பாட்டர் புக் 1லேருந்து 80 வரைக்கும் இருக்கிற எல்லா புக்ஸையுமே வெறும் 30 MB. ஒரு புக்கு 1 MB, ஒரு புக் 5 MB, இன்னொரு புக் 7 MB, இன்னொரு புக் 6 MB. இந்த மாதிரி எல்லா புக்குமே வந்து வெறும் கம்மியான எம்பிகளில் மட்டும்தான் இருக்குது. இவ்வளோ கம்மியான இது எம்பியில் வந்து கொஞ்சம் கம்ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே வந்து எல்லா புக்கையுமே வந்து கொடுக்க போகிறோம். ₹1 கூட வாங்க போகிறது கிடையாது. இது எல்லாத்துக்கான டவுன்லோட் லிங்க்கும் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த புக்கை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த புக் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன் அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒன்று நல்லது பண்ணியே ஆகணும்ல. அதுக்காக வந்து நீங்கள் வீடியோ கிட்ட லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணால் அது மட்டும் போதும். நீங்கள் வேறு எதுவுமே வந்து பண்ண வேணாம். நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த 8 புக்குமே வேணும்னா நீங்கள் பண்ண போகிற ஒரே ஒரு நல்ல விஷயம் அது மட்டுமே. இப்போ நம்ம இந்த புக்கை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கை வந்து டச் பண்ணுங்கள். நான் காப்பி பண்ணிவிட்டு நான் வந்து குரோமில் போய் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அதாவது கூகுள் குரோமில் போய் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அந்த லிங்க்கை டச் பண்ண உடனே வந்து ஒன்றும் உங்கள் ப்ரௌசருக்குள்ளே போகும், இல்லைனா கூகுளுக்குள்ளே போகும். ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்றுக்குள்ளே தான் போகும். ரெண்டுத்துலேயுமே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. நீங்கள் அப்படி வந்து உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து சுத்தம் அப்படின்னு சொல்லலாம். 2 மினிட்ஸ் கூட இல்லை, எனக்கு இங்கே கொஞ்சம் நெட்டு ரொம்பவே வந்து ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. உங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்பீடாக ஆகிடும். இது வந்து அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது. நிறைய பேர் வந்து உங்கள் வெப்சைட்டில் கொடுத்துருப்பாங்க, டவுன்லோட் கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது ஒன்றும் இல்லை, இந்த லிங்கை டச் பண்ண உடனே இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8ன்னு உங்களுக்கு எல்லா புக்ஸுமே வந்து காட்டும். உங்களுக்கு எந்த புக் வேணுமோ நீங்கள் அந்த புக்கை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேருந்து டெலீட்டே பண்ண மாட்டோம். அப்படி நாங்கள் டெலீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இன்னொரு வீடியோட லிங்க் கொடுப்போம். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா மேபி வந்து கூகுள் சைட்லேருந்து ஏதாச்சும் நமக்கு வார்னிங் வந்து டெலீட் பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கே தவிர நம்மளா வாண்டடாக வந்து அந்த லிங்க்கை வந்து நாங்கள் டெலீட் பண்ணவே மாட்டோம். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து இந்த மாதிரி 8 புக்குமே கூட நீங்கள் ஒரேடியே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து ஒரு புக்கு படிச்சுட்டு இன்னொரு புக்கை டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஒரு ஃபுல் ஸ்டோரியை வந்து ஃபுல்லாக ஒரு புக்கில் வந்து அடக்கியிருக்கும். நீங்கள் வந்து வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம் பேஜஸ் கணக்கு. இது வந்து ஃபோன் அப்படிங்கிறதுனால ஒரு சில பேஜஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே பிடிஎஃபாக இருக்கும். இது வந்து நீங்கள் சிஸ்டம்லேயும் பார்க்கலாம், நீங்கள் வந்து மொபைல்லையும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துலேயுமே வந்து இது 100% ஒர்க் ஆகும். ஏன்னா நான் ரெண்டுத்துலேயுமே வந்து ட்ரை பண்ணிட்டேன். வந்து சிஸ்டம்லேயும் வந்து இந்த புக்கை வந்து வச்சுருக்கேன். சிஸ்டம்லேயும் தான் வந்து நான் வீடியோ ஸ்க்ரீனில் கட் பண்ண ட்ரை பண்ணேன். ஆனால் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஒழுங்காக ஆகலை. அது ரொம்ப வந்து ஷேக்னஸ், ரொம்ப லேக்னஸ் இருந்ததுனால நான் வந்து சிஸ்டமில் பண்ணது வந்து நான் உங்களுக்கு போடல. அதனால் வந்து உங்களுக்கு தனியாக ஃபோனில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் டவுன்லோட்ஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் அதே டவுன்லோட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் பார்த்துருந்துருப்பீங்க. நான் அந்த டவுன்லோடை வந்து கிளிக் பண்ணி பிடிஎஃப்குள்ளே போகிறேன். நான் பிடிஎஃப் அந்த ஆப் வச்சுருந்தேன். அந்த ஆப்குள்ளே போனேன்னா நான் வந்து டவுன்லோட் பண்ண அந்த புக் வந்து உங்களுக்கு டக்குன்னு உங்கள் ஃபோனில் வந்து வந்துவிடும். நான் மொபைலில் வந்து கொஞ்சம் ஸ்லைட் ஸ்க்ரீனில் வச்சுருக்கிறதுனால எனக்கு வந்து இப்படி இருக்குது. நம்ம வந்து ஃபோனை கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரைட் ஆக்கிட்டோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் ஸ்லைட் ஸ்க்ரீனில் வச்சு நான் ஃபோன் ஸ்க்ரீனில் கட் பண்ணேன். இப்போ வந்து நீங்கள் ஃபோனை கொஞ்சம் லைட்டாக ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா புக் எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். என்னடா இப்படியேடா படித்தேன் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா நான் இப்படி படிக்கல, இன்னொரு மெத்தடில் படித்தேன். கீழே இருக்கிற இன்னொரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு ஒரு சிங்கிள் பேஜாக வந்து படித்தேன். அப்படின்னா வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து புரியும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தடை ட்ரை பண்ணி இங்கே இருக்கிற எல்லா புக்ஸையுமே வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். புதுசாக வர எல்லாருமே வந்து இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் புக் படிச்சிங்கன்னா நான் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவேன். ஏன்னா முக்கியமாக வந்து புக்கு படிக்கிறவங்க ஆசை இருக்கிறவங்களுக்காக மட்டுமே வந்து நான் இதை மேக் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் நம்மகிட்ட இருக்கிற டவுட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கேளுங்க. நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எல்லா டவுட்ஸ்க்கும் வந்து ஆன்சர் பண்ணுவோம். ஃபியூச்சரில் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து வேகமாக வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஃபேண்டாஸ்டிக் பீஸ்ட் புக்கை வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக நம்ம ஒர்க்லாம் வந்து போய்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு மாதம் வீடியோ வரும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அண்ட் டாட்டா பை பை. எஸ் பாட்டா.